Hello guys! இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா ஸ்வீட் கார்ன் டிக்கி ரெசிபி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஸ்வீட் கார்ன் டிக்கி வந்து நீங்க ஸ்வீட் கார்ன் கட்லட்னு சொல்லலாம், இல்ல ஸ்வீட் கார்ன் வடான்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். அதே மாதிரி ஸ்வீட் கார்ன் டிக்கி வந்து ரொம்பவே ஈஸியான ரெசிபி, சீக்கிரமே செஞ்சு முடிச்சிடலாம். அதை எப்படி செய்யறதுன்றதை வாங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்வீட் கார்னை வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இங்க வந்து நான் நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் வந்து எடுத்து வச்சுருக்கேன். முழுசாக எடுக்கல, ஒரு ஹாஃப் ஸ்வீட் கார்ன் மட்டும் போதும் இது செய்கிறதுக்கு. ஃபுல்லாக எடுத்துட்டிங்கன்னா நிறையா வந்துடும் சீட்ஸு. அப்புறம் வந்து வடைக்கு வந்து கரெக்டாக வராது. ஸோ வந்து நான் ஹாஃப் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அதில் இருக்க சீட்ஸை வந்து தனியாக செப்பரேட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த செப்பரேட் பண்ண சீட்ஸ் வந்து 1 கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு 2 கப் அளவுக்கு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் 1லேருந்து 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி கட் பண்ணிட்டு கொஞ்சமா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள், உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் இங்கே வந்து 1 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா 2 டேபிள் ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸ்வீட் கார்ன் சீட்ஸ் வந்து நீங்கள் நிறையா போட்டுட்டிங்கன்னா உருட்டை வந்து வராது, பிரிஞ்சு வந்துடும். ஸோ வந்து அந்த பொட்டேட்டோ வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன பால்ஸாக உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு கட்லெட் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க நல்லா. இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே எல்லாத்தையும் செஞ்சு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் கெட்டியாக ரெடி பண்ணிடாதீங்க, ரொம்பவும் தின்னாக ரெடி பண்ணிடாதீங்க. தின்னாக ரெடி பண்ணிங்கன்னா சீக்கிரம் உடஞ்சிரும். அதே மாதிரி நீங்கள் கெட்டியாக ரெடி பண்ணிங்கன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் நார்மலாக ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு பேனில் ஆயில் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் போட்டு எல்லாத்தையுமே வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இங்கே வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணியிருக்கேன். தோசை தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணியிருக்கேன். இது வந்து நீங்கள் ஷாலோ ஃப்ரையும் பண்ணலாம், இல்லை டீப் ஃப்ரையும் பண்ணலாம். நீங்கள் வந்து டீப் ஃப்ரை தான் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு பேனில் வந்து நல்லா ஆயில் ஊற்றிட்டு நல்லா பொரிச்சு எடுக்கலாம். அப்படியும் செஞ்சாலும் கரெக்டாக தான் வரும். இல்லை நீங்கள் தோசை தவாவில் வந்து இதே மாதிரி ரெடி பண்ணணுன்னாலும் ரெடி பண்ணிக்கலாம், எப்படினாலும் ரெடி பண்ணிக்கலாம். அது உங்கள் விஷ் தான். இப்போ வந்து இந்த 2 சைடும் நல்லா திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இது வந்து ப்ரௌன் கலரில் வரும். அப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள் நீட்டாக அழகாக வந்திருக்கு. இந்த ஸ்வீட் கார்ன் டிக்கி ரெசிபியை வந்து நீங்கள் வந்து ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம், இல்லைனா வந்து ரைஸுக்கு சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிடலாம். எப்படி வேணாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.